ஹாய் ஹலோ நம்ம பார்த்தீங்கன்னா கதறி ஆகத்தில் கால் பசரோட வந்திருக்கும். டப்பி பார்த்த வீடியோ இருக்குது. சேவை வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குது. இதோட புல்லை வந்து கடைசியில் காமிக்கிற பாருங்க. அதே மாதிரி கால் பசரோட வந்திருக்கு. தெளிவான சேவை. நல்லா டபுள் பாடியில் நல்லா ஹைட்டு ஒரு 15 மேலே தான் இருக்கும். பார்த்தாலே தெரியும். சேவை தெளிவாக இருக்குது. பட்டிக்கால்லாம் பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்கும். ஆணிக்கால்லாம் கிடையாது. ரேட்டுன்னு பார்த்திங்கன்னா 6000 இதான் அதோட புல்லை பாருங்கள். அதே மாதிரி கால் பசரோட வந்திருக்கு. ரேட் 6000. லொக்கேஷன் புதுக்கோட்டை. நம்பர் வந்து கம்மலில் கொடுத்துட்றேன். விருப்பம் உள்ளவங்க வாங்கிக்கலாம். டிரான்ஸ்போர்ட் எல்லா ஊருக்கும் இருக்குது.